Greetings to you all. Welcome to class 7, unit 2, prose, the wind on the haunted hill. Part 2. In the previous episode, we saw that the little girl cross the ruins. அப்படியே ruins தாண்டியாச்சு. The path dipped steeply down to the valley and the little town with the straggling bazaar. அங்க வந்துச்சு. Straggling bazaar-னாக்கா spreading out in different direction. அப்பாடா இப்போ ஒரு வழியா பஜார் கிட்ட வந்தாச்சு. உஷா டுக் ஹர் டைம் இன் த பஜார். எல்லாம் பஜாரை சுற்றி என்னென்ன வாங்கணுமோ எல்லாம் வாங்குறா. என்ன வாங்குறா? ஷி பாட் சோப் அண்ட் மேட்சஸ். சோப் வாங்கியாச்சு, மேட்சஸ் தீ வத்திப்பட்டி மேட்ச் பாக்ஸ், ஸ்பைசஸ் மிளகு ஜீரகம் கடுகு வெந்தயம் ஆல் தட் அண்ட் சுகர் சீனி. None of these things could be had in the village. பாவம்ல இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களோட வில்லேஜில் இல்லை. வேர் தெர் வாஸ் நோ ஷாப். அவங்களோட வில்லேஜில் நோ ஷாப், ஒரு பெட்டிக்கடை கூட இல்லை. அதனால ஈவன் ஃபார் ஸ்மால் திங், ஒரு வத்திப்பட்டி வாங்கினோம் கூட, தே ஹவ் டு கோ டு த பஜார் அண்ட் எ நியூ பைப் ஸ்டெம் ஃபார் ஹர் கிராண்ட் ஃபாதர்ஸ் ஹூக்கா. பைப் ஸ்டெம்மும் வாங்கியாச்சு தாத்தாக்கு புகை பிடிக்கிறதுக்கு, புகை வலிக்கிறதுக்கு. And an exercise book for Suresh to do his sums. Exercise book or a workbook Suresh-ku kanakku podradhukku. As an afterthought, she bought him some marbles. Thambikku velaiyaadradhukku marble goli gundu. Then she went to a mochi's shop. Ippa mochi shop pora to have her mother's slippers repaired. Ammaoda chappal கிழிஞ்சிருச்சு, ஸோ அதை தைக்கணும். ஸோ மூச்சி ஷாப்பில் போய் சப்பல் தைக்கிறதுக்கு. மூச்சி வாஸ் பிஸி. மூச்சி என்ன பண்ணுறாரு? பயங்கர பிஸி, வேறு நிறைய சப்பல் தைச்சிட்ருக்கிறாரு. ஸோ ஷீ லெஃப்ட் தி ஸ்லிப்பர்ஸ் வித் ஹிம் அண்ட் செட் ஷீ வுட் பி பேக் இன் ஹாஃப் அன் ஹவர். ஓகே அங்கிள், நீங்கள் இந்த வச்சுக்கோங்க, தைச்சு வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன், மற்ற அதர் ஷாப்பிங்ஸ் முடிச்சுட்டு வரேன். She had 2 rupees of her own saved up. So in that, she has saved 2 rupees. She used the money to buy herself a necklace of amber-colored beads from an old Tibetan lady who sold charms and trinkets from a tiny shop at the end of the bazaar. So actually, she has saved 2 rupees. 2 rupees சேர்த்து வச்சுருக்குறா. அந்த 2 rupees வச்சு, what she is going to buy? Amber-colored beads. பாசி. ஓகே, மணி செயின் மாதிரி ஃப்ரம் டிபெட்டியன் லேடி. டிபெட்டியன்ஸில் நல்லா சேல் பண்ணுவாங்க, அங்கே வாங்கியாச்சு. உஷா மெட் ஹர் ஆண்ட் லக்ஷ்மி ஹூ டுக் ஹர் ஹோம் ஃபார் டீ. அங்கே உஷா வந்து அவங்க ஆண்ட் லக்ஷ்மியும் பார்த்து டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு வர. உஷா ஸ்பெண்ட் அன் ஆர் இன் ஆண்ட் லக்ஷ்மிஸ் லிட்டில் ஃப்ளாட் ஓவர் தி ஷாப்ஸ். ஷாப் பக்கத்தில் ஆண்ட் லக்ஷ்மியோட வீட்டில் அன் ஆர் 1 hour உட்காந்து time pass listening to her aunt talk about the ache in her left shoulder and stiffness in her joints. aunt epa paathalo enga valikudhu inga valikudhu anga valikudhu ella solluvanga normally no vayasanavangalukku enga valikudhu left shoulder thol pattiyila valik valikuduma ena joints la stiff a irukuduma adala kete appadiye vara. She drank 2 cups of sweet hot tea. Kulirana neram. So 2 cups hot tea she drank. And when she looked out of the window, she saw that dark clouds had gathered over the mountain. Already mountain. Ippo dark cloud. Malai. Malaiki mele. Malai megham. Okay. Dark clouds. Megham vandiruchu. Usha ran to the cobblers and collected her mother's slippers. Usha gudu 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 nodra enga cobbler serup thakke kodutaliya amma oda chappal adha thichitingla uncle venu. The shopping bag was full. Shopping bag full. She slung it over her shoulder and set out for village. Okay, shopping ella mudinjachu. Now apdi potu viru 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 nu veetukku kalambra. Now moving on to section 2. Strangely, the wind had dropped. Wind ninnu pochu. Normala kaat adichinuvingala the malai megham poidum. Wind ninnudhu malai appadiye megham appadiye malaiya kottidum. Wind ninruchu. Appa enna varapodu? Malai varapogudhu.
தி ட்ரீஸ் வெர் ஸ்டில், காற்றடிக்கலை, எந்த ட்ரீஸும் ஆடலை. நாட் அ லீஃப் வாஸ் மூவ்ட், ஒரு லீஃப் கூட மூவ் ஆகலை. நோ லீஃப் இஸ் மூவிங், ஆல் தி டீ ட்ரீஸ் ஆர் ஸ்டாண்டிங் ஸ்டில். தி கிரிக்கெட்ஸ் வெர் சைலண்ட் இன் தி கிராஸ், கிரிக்கெட்ஸ் வெட்டுக்கிளி, கிராஸ் ஹாப்பர், தேவர் ஆல் குவாய்ட். தி க்ரோஸ் ஃப்ளூ அரவுண்ட் இன் அ சர்க்கிள், க்ரோ காக்கா சுற்றி சுற்றி ஓடுது வீட்டுக்கு, அதுக்கு தெரிஞ்சு போச்சு மழை வரப்போகுது, காக்கா கூட்டுக்கு போகுது. தென் செட்டில் டவுன் ஃபார் த நைட் இன் அன் ஓக் ட்ரீ, ஓக் ட்ரீல போய் செட்டில்ட், ஹூ? க்ரோ. ஐ மஸ்ட் கெட் ஹோம் பிஃபோர் டார்க், ஹூ சேட்? உஷா. வீட்டுக்கு போய் சேரணும், அடடா டார்க் முன்னாடி வீடு போகணுமே, செட் உஷா டு ஹர்செல்ஃப். அவளுக்கு தன்னைத்தானே வீட்டுக்கு போகணும் சீக்கிரம். As she hurried along the path, but already the sky was darkening. Viruvirunu odavara bag vara full bayam manasu dikkun irukudhe. Sky was darkening, sky dark irukku, the clouds black and threatening. Clouds dark aayiruchu, bayam urthudhe. Looked over haunted hill, haunted hill mela pathaka, this was March, the month of storm. மார்ச் மாதம், சரி காத்தடிக்க போகுது, சரி புயல், மழை வரப்போகுது, பயந்துட்டா உஷா. எ டீப் ரம்பிள் எக்கோட் ஓவர் தி ஹில்ஸ் அண்ட் உஷா ஃபெல்ட் த ஃபர்ஸ்ட் ஹெவி ட்ராப் ஆஃப் ரெயின் ஹிட் ஹர் சீக். நடந்துகிட்டே இருக்கும்போது பட்டுன்னு ஒரு ட்ராப், ஃபஸ்ட்டு முதல் மழை துளி அவள் கண்ணத்தில் படுது. அட்டப்பாவுமே மழை வந்துருச்சு. She had no umbrella with her. இது எதிர்பார்க்காத தானே மழை வந்தது, அம்பர்லா இல்லை. The weather had seemed so fine just a few hours ago. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே வெதர் மழையே வராத மாதிரி இருந்தது, அழகாக தானே இருந்தது. திடீர்னு பார்த்தாக்கா மழை வர ரெடியாச்சு. Now all she could do was tie an old scarf over her head and pull her shawl tight across her shoulders. ஸோ என்ன பண்ணுறா, மழை வருது, அம்பர்லா இல்லை, ஸோ வாட் ஷி தாட், ஷால், ஷால் எடுத்து, ஓகே ஷோல்டர்ஸில் அப்படி டைட்டாக வச்சுக்கிறா. ஹோல்டிங் தி ஷாப்பிங் பேக் க்ளோஸ் டு ஹர் பாடி, ஷாப்பிங் நனையக்கூடாது இல்லையா, அங்கே வத்திப்பட்டி இருக்குது அண்ட் ஆல் அதர் திங்ஸ் ஆர் தேர், இட் ஷுட் நாட் பிகம் வெட், நனையக்கூடாதுன்னு உடம்போடு சேர்த்து பிடிச்சிக்கிறா. ஷி குவிக்கன்ட் ஹர் பேஸ், வேகமாக நடக்க பார்க்குறா. ஷி வாஸ் ஆல்மோஸ்ட் ரன்னிங், ஓடலை பட் ஆல்மோஸ்ட் ரன்னிங், ஓடுற மாதிரி வேகமாக இழுன்னு ஓடுறா. But the raindrops were coming down faster now. Big, heavy pellets of rain. Raino vandiruchi. Rain is, okay? Rain is coming. It's raining. A sudden flash of lightning lit up the hill. But nenichathu nadandhathu. Lightning minnal adikkudhu in the hill. The ruins stood out in clear outline. Dark agumbodhu, lightning varumbodhu, it's very clear to watch. The ruins and the malayil iruka edallam pretty clear ah theriyudhu. Then it was dark again. Night had fallen. Night aayirchu. So minnal varumbodhu mattum clear ah theriyudhu, minnal ninnaal ellam dark. I won't get home before the storm breaks, thought Usha. Theri mudin theriyuma theriyilaye, I won't get home, achacho, in the storm, in the puyalukku munadi veettukku poiduvena theriyilaye, bayandirukra. I'll have to shelter in the ruins. Enakku vera valiye illenaka, in the ruins la dhaan paadukappa nikkanum. Ena idu munadi, idu oru veedugal thane. She could only see a few feet ahead, but she knew the path well and she began to run. Avu gudu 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 nu oda aarambikra. Because she knows this way. Idella way ellam therinja edam thane. Suddenly, the wind sprang up again and brought the rain with a rush against her face. It was cold, stringing rain. She could hardly keep her eyes open. திடீர்னு காற்று பயங்கரமாக அடிக்குது, கண் திறக்க முடியல, பயங்கர வேகம், ஃபாஸ்டாக அடுது, ரெயின் வருது, ரஷ்ஷர் ஃபேஸ்க்கு நேர தண்ணியும் காற்றும் மழையும், கண்ணே திறக்கல. The wind grew in force. It hummed and whistled. Usha did not have to fight against it. Ippo bayangaramana kaattu or turning vanduchu, so she need not fight against edir kaathukku panna vel panna vena
அதுக்கு பின்னாடி காத்து. டு யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் த டிஃப்ரென்ஸ்? எதிர்காத்து, எதிர்காத்துனாக்கா காற்று, எதிராக போனாக்கா எதிர்காற்று. இப்போ காற்று பின்னாடி வருது. ஸோ இட் இஸ் வெரி ஈஸி ஒன்லி நோ. இட் வாஸ் பிஹைண்ட் ஹர் நவ் அண்ட் ஹெல்ப் ஹர் அலாங். காற்று அவளை தள்ளிட்டு போகுது அப் த ஸ்டீப் பாத் அண்ட் ஆன் டு த ப்ரோ ஆஃப் தி ஹில். தெர் வாஸ் அனதர் ஃப்ளாஷ் ஆஃப் லைட்னிங், மறுபடி அடுத்த லைட்னிங் மின்னல், ஃபாலோட் பை அ பீல் ஆஃப் தண்டர். கட கட கடன் பயங்கர தண்டர், இடி, மின்னல். The ruins looked up before her, grim and forbidding. Forbidding means? Unfriendly or frightening. அவளுக்கு ஆல்ரெடி இந்த இந்த எல்லாம் பிடிக்கல இல்லையா, ஒரு பயம் and இது ruins எல்லாம் பிடிக்காத ஒரு இடம். ஸோ பயந்துருக்குறாங்க. She knew there was a corner where a piece of old roof remained. அவளுக்கு தெரியும் இந்த இடத்துல ஒரு old roof, ஒரு கூரை வீடு இருக்குது தெரியும். It should give some shelter. ஸோ அங்கே போய் ஒதுங்கிக்கலாம், மழை நிற்கிற வரைக்கும் ஐ வில் வெயிட். இட் வுட் பி பெட்டர் தேன் ட்ரைங் டு கோ ஆன் இன் த டார்க் இன் த ஹவுலிங் விண்ட். ஷி ஹட் ஓன்லி டு ஸ்டே ஆஃப் த பாத் டு கோ ஓவர் எ ராக்கி கிளிஃப் எட்ஜ். So she is very determined to stay there. Illa nananju poi kashtapadradha vida better I will take rest ange ukkaandu konjam rest edukuren. Howled the wind. The wind bayangaramana sooravali kaatru bayangaram adikudhu. She saw the wild plum tree swaying bent double. And the plum tree apdi bayangaramana bend fullum சரிஞ்சு நிற்குது, பாய்ந்துருக்குறா. சரியா, இந்த லீவ்ஸ் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டு இருக்குது. அண்ட் இட்ஸ் ஃபாலிஜ் த்ராஷிங் அகேன்ஸ்ட் த கிரவுண்ட். அந்த லீவ்ஸ் எல்லாம் தரையில் பட்டு அப்படியே ஆடுது. த புரோக்கன் வால்ஸ் டிட் லிட்டில் டு ஸ்டாப் த விண்ட் அண்ட் த புரோக்கன் வால்ஸ் குடன் டூ எனி திங். உஷா ஃபவுண்ட் ஹர் வே இன் டு த ரூயின்ட் பில்டிங். உஷாக்கு வர வழியே இல்லை அந்த பழைய பில்டிங், யாரும் இல்லாத ஒரு அபேண்டன்ட் பில்டிங்குள்ளே பாதுகாப்பாக போயிட்ட, வேறு வழி இல்லை. ஹெல்ப்ட் பை ஹர் மெமரி ஆஃப் த பிளேஸ் அண்ட் த கான்ஸ்டன்ட் ஃப்ளிக்கர் ஆஃப் லைட்னிங். அப்பப்போ லைட்னிங் வருது, மின்னல், அந்த மின்னலோட லைட்டு வச்சு அந்த வீட்டுக்கு போயிட்டான். ஷி பிகேன் மூவிங் அலாங் த வால், வால் அந்த செவரு தொட்டு தொட்டு அப்படியே போயிட்டான். ஹோப்பிங் டு ரீச் த ஷெல்டர்டு கார்னர், ஒரு ஓரமாக நிற்கலாமான்னு பயந்து பயந்து போகிறான். ஷீ பிளேஸ்ட் ஹர் ஹேண்ட்ஸ் ஃப்ளாட் அகெயின்ஸ்ட் த ஸ்டோன்ஸ் அண்ட் மூவ்டு சைட்வேஸ். ஹர் ஹேண்ட் டச் த சம்திங் சாஃப்ட் அண்ட் ஃபர்ரி. கை வச்சு பிடிச்சு பிடிச்சு, ஏன்னா கண்ணில் பார்க்க முடியாது, இட் இஸ் டார்க். ஸோ கை வச்சு தொட்டு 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 போகிறான். போகும்போது பார்த்தா சாஃப்டாக என்னமோ பயந்து ஒரு என்னமோ தொடுறான். தொட்டுன்னு பாய்ந்துட்ட பார்த்தாக்கா ஷி கேவ் அ ஸ்டார்டல்ட் கிராய், பாய்ந்து ஒரு கத்ர அண்ட் டுக் ஹர் ஹேண்ட் அவே. ஏதோ சாஃப்டாக ஒரு மாதிரி முடி முடியாக இருந்தது பாருங்கள், தொட்டோடனே பாய்ந்துட்டா. ஹர் கிரை வாஸ் ஆன்சர்ட் பை அனதர் கிரை. இவ கத்துறதும் திரும்ப இன்னொரு கிரை வருது, ஒரு சவுண்டு, ஹாஃப் ஸ்னார்ல் ஹாஃப் ஸ்க்ரீச் அண்ட் சம்திங் லெஃப்ட் அவே இன் த டார்க்னஸ். அவ கத்தின உடனே இன்னொரு கத்து வந்தது, கத்தி அது ஏதோ குதிச்சு ஓடின மாதிரி. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறோம் பேய் பங்களான்னு, இதுக்கு அவளுக்கு பாயம். இட் வாஸ் ஒன்லி எ வைல்ட் கேட், அங்கே பேயும் இல்லை பிசாசும் இல்லை, இப்போது ஒரு வைல்டு கேட், ஒரு காட்டுப்பூனை, காட்டுப்பூச்சா. உஷா ரியலைஸ் திஸ் வென் ஷீ ஹர்ட் இட், இந்த கேட் சவுண்ட் மியாவ் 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 சொன்ன உடனே புரிஞ்சிச்சு, ஓகே இது கேட்டா, கள்ள பூச்சா ஓடு. The cat lived in the ruins. Okay, in the cat in the ruins la vaazhndirukku. He is living and she had often seen it. In the pucha ellarkum theriyum. Everybody saw this because when she goes here and there she used to see this cat every time. Ella vaadi in the cat paatha pona thana nee thana. But for a moment she had been very frightened. Ana konja nerathila bayindta. Now she moved quickly along the wall until she heard the rain drumming on the remnant of the tin roof. Okay, and the inna enalo and mazha vandute irukudhu, mazha vandu adichittu irukudhu in the ruins la.
Once under it, crouching in the corner, she found some shelter from the wind and the rain. Above her, the tin sheets groaned and clattered. Tin sheets are clear, the wheat mail are going to solar come. Anger snowfall area alert sheets are going because snow will the other Sariana sound. And if they would sail away at any moment, but they were held down by the solid branch of a straggling old oak tree. All right, the old oak tree. அப்படியே பிரான்ச்செல்லாம் கிடு கிடு நாடி பயங்கரமான ஒரு பண்ணுது. உஷா ரிமெம்பர்ட் தட் அக்ராஸ் இஸ் எம்டி ரூம் ஸ்டுட் அண்ட் ஓல்டு ஃபயர் பிளேஸ் அண்ட் தேட் தேர் மைட் பி சம் ஷெல்டர் அண்டர் த பிளாக்ட் அப் சிம்னி. இப்போ இப்போ நினைக்கிறேன் இது எனக்கு தெரிஞ்ச இடம் தானே, இது எம்டி ரூம் பக்கத்தில் ஒரு பிளாக்ட் அப் சிம்னி இருக்குது. சிம்னி இந்த சூடு பண்ணுறதுக்காக நார்த்தில் பண்ணுவாங்க சிம்னி இடம். ஸோ அங்கே ஒரு இடம் இருக்கும்ல, அது இன்னும் சேஃபாக இருக்குமே அப்படின்னு நினைக்கிறான். பெர்ஹாப்ஸ் இட் வுட் பி ட்ரையர் தேன் இட் வாஸ் இன் ஹர் கார்னர். இதை விட சேஃபாக, இதை விட ட்ரையாக, இதை விட வார்மான ஒரு இடம் சிம்னி, அனலாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு. பட் ஷி வுட் நாட் அட்டெம்ப்ட் டு ஃபைண்ட் இட் ஜஸ்ட் நவ். ஆனால் கண்ணு தெரியல, இட்ஸ் டார்க். ஷி மைட் லூஸ் ஹர் வே ஆல் டுகெதர் இன்கேஸ் அங்கே இங்கேயும் போனேன்னு வைங்க, நைட் ஆகிடும். அப்புறம் how to come out of the room she may not know ana bayam, so she didn't go. Her clothes were soaked, cloth ella nananjirche, and the water streamed down from her long black hair. Thala ella nananjirche, black hair ella nananjirche, thanniya kottudu to form a puddle at her feet. Kaalku keela apdi or puddle, or thanni kolame maaridichu avaloda thanni. She stamped her feet to keep her warm. அவளே தன்னைத்தானே சூடுபடுத்துகிறா. குளிரில் கால் அடிச்சிருது, கை வச்சு தொட்டு அப்படியே சூடு பண்ணுறா. She thought. She heard a faint cry. Was it the cat again? மறுபடியும் கேட்டா? ஐயோயோ பயமாக இருக்குதே. சரி, இன்னை இனிமேல் என்ன நடக்குதுன்னு we'll see in the next episode.